நான் இனிஷியலாக நிறைய பேர் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். பார்த்திபன் சாருக்கு பண்ணியிருக்கேன், சூரி சாருக்கு பண்ணியிருக்கேன். ஸோ அது மாதிரிலாம் பண்ணும்போது என்னன்னா, அவங்க ஷூட்னால ஒரு 2 நாள் வருவாங்க, அடுத்து ஒரு வாரம் 10 நாள் காணாம போயிடுவாங்க. ஓகே. நம்ம ஒரு டைம் போவோம், ஒரு 3 மணிக்கு வர சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து சேர்றது பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு இருக்கும். ஓகே. ஸோ இதனால என்னன்னா, நம்மளோட டைம் வேஸ்ட் ஆகுது. ஓகே. அந்த டைம் வேஸ்ட் பண்ணுறதுனால அவங்க எக்ஸ்ட்ராவும் நம்மளுக்கு தர போகிறது இல்லை. ஓகே. ஸோ என்ன ஃபீஸ் பேசுகிறோமோ அதான் தர போகிறாங்க. ஸோ எனக்கு ஒரு செலிபிரிட்டிக்கு போய் நான் ட்ரெயின் பண்ணுறதுனால நான் ஃபேமஸ் ஆக முடியாது. ஓகே. சொல்லிக்கலாம் நான் சூரி சார் ட்ரெயின் பண்ணேன் அப்படின்ட்டு. பட் ஓப்பனாக சொல்லணும்னா நான் அப்படி தான் சொல்லிட்டு திரியிறாங்க. நான் வந்து செலிபிரிட்டி ட்ரெயினருக்குன்னு சொல்லி எந்த ஒர்க் அவுட்டும் ஸ்பெஷலாக யாரும் கிரியேட் பண்ணல. எல்லாம் ஒன்றுதான். புரியுதுங்களா? ஸோ நான் வந்து ஒரு செலிபிரிட்டி ட்ரெயின் பண்ணுறேன்னா அதே தான் உங்களுக்கும் சொல்ல போகிறேன். ஓகே. ஸோ நம்ம நேம் கொண்டா சொல்லிக்கலாம் நான் இவரெல்லாம் ட்ரெயின் பண்ணேன்ட்டு. ஸோ ரிசல்ட்ன்றது சேம் தான். எல்லாரும் ஹியூமன் தான், எல்லாருக்கும் சேம் ரிசல்ட் தான். நேம் கொண்டா நம்ம சொல்லிக்கலாம் இவரெல்லாம் பண்ணன்றது. அதை பேஸ் பண்ணி தான் எல்லாரும் வந்து இப்போ அங்கங்கே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே. பட் நான் வந்து நிறைய சீரியல் ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ரீசெண்டாக இப்போ ஃபயர் மூவியில் நடிச்ச காயத்ரி ஷானுக்கு பண்ணிட்டு இருந்தேன். ஓகே. அப்புறம் இப்போ ரியோ ரீசெண்டாக ஜாயின் பண்ணியிருக்காரு. ஜோவிக்காக பண்ணிட்டு இருந்தேன். ஓகே. ஓகே. ஸோ இவங்களாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறாங்க. என்கிட்ட அதான் இவங்களாம் வந்தவங்க எல்லாமே ரிசல்ட் ஓரியண்டாக வேணுன்றதுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ரிசல்ட் இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன்.